Good afternoon, my dear 5th standard students. Welcome back to Max class. இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா about measurements. Measurements அப்படின்னா நம்மளோட டே டு டே லைஃப்பில் நம்ம எதை எடுத்துக்கிட்டாலும் அதில் ஒரு மெஷர்மெண்ட் இருக்குது. எதை எடுத்துக்கிட்டாலும் அதில் ஒரு மெஷர்மெண்ட் இருக்குது. மெஷர்மெண்ட்னால் அளவுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? காலையில் மம்மி காஃபி போடுறதுல ஆரம்பித்து பூ வாங்கி சாமிக்கு போடுற வரைக்கும், உங்களுக்கு கிளாத் வாங்கி ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணுற வரைக்கும் எல்லாமே மெஷர்மெண்ட்ஸ் தான். காலையில் மில்க் வாங்குறாங்க இல்லையா, அதில் ஒரு மெஷர்மெண்ட் இருக்குது. என்ன மெஷர்மெண்ட்? அது 1/2 லிட்டரா, 1 லிட்டரா, இல்லை 1/4 லிட்டரா அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவீங்க. சரியா? அந்த லிட்டர் அப்படிங்கிறது தான் மெஷர்மெண்ட். லிக்விட் திங்ஸுக்கு, லிக்விட் ஸ்டேட்டில் இருக்க திங்ஸுக்கு என்ன மெஷர்மெண்ட் யூஸ் பண்ணுவோன்னா லிட்டர். ஓகேவா? ஆயில் லிட்டரில் தான் போய் வாங்குவோம். 1/2 லிட்டர் கொடுங்க, 1 லிட்டர் கொடுங்க, 5 லிட்டர்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? சாலிட் ஸ்டேட்டில் இருக்கிறதுக்கெல்லாம் கிராம்ஸ். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள், மம்மி வெஜிடபிள்ஸ் வாங்குவாங்க, இல்லை அப்படின்னா க்ராசரி ஐட்டம்ஸ் வாங்குவாங்க, தால் வாங்குவாங்க, உராத் தால், இல்லை பெங்கால் கிராம், ஓகேவா, பிளாக் கிராம், இந்த மாதிரி தால்ஸ்லாம் வாங்குவாங்க. க்ராசரி ஐட்டம்ஸ் மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா கிராம்ஸில் தான் இருக்கும். அந்த க்ராசரி ஐட்டம் மம்மி வாங்கிட்டு வந்த உடனே நீங்கள் போய் பேக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதில் 1/2 kg, அப்புறம் என்ன போட்டிருப்பாங்க, 1 kg, 1.5 kgs அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் மெஷர் பண்ணுறது தான் கிலோகிராம், கிராம் அப்படின்னு சொல்லுவாங்க. வேறஸ் உங்களோட கிளாத்து, நீங்கள் யூனிஃபார்ம் வாங்கி ஸ்டிச் பண்ணணும். அப்போ அந்த கிளாத்துக்கு என்ன பண்ணுவீங்க? அந்த ஷாப்கீப்பர்கிட்ட போய் என்ன கேட்பாங்க மம்மி டேடி அப்படின்னா, இவங்களுக்கு வந்துட்டு 1 மீட்டர் கிளாத் கொடுங்க, 2 மீட்டர் கிளாத் கொடுங்க, 3 மீட்டர்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ மீட்டரில் வாங்குவாங்க. எதில் வாங்குவாங்க? மீட்டர். ஸோ கிளாத்தோட லென்த்தை மெஷர் பண்ணுறது என்ன அப்படின்னா மீட்டர். எதில் மெஷர் பண்ணுவாங்க? மீட்டர். தென் நீங்கள் வந்துட்டு டெம்பிளுக்கு போனீங்கன்னா அங்க பிரதர்ஷனம் பண்ணுவீங்க. அங்க பிரதர்ஷனம் இல்லை, அடி பிரதர்ஷனம் பண்ணுவீங்க. அப்போ என்ன பண்ணுவோம்? உங்களோட லெக்கை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வைப்பீங்க. அதுக்கு பேர் தான் அடி. 1 அடி, 2 அடி, 3 அடி அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு மெஷர்மெண்ட். ஓகேவா? தென் மம்மி வந்துட்டு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை அப்படின்னா காடுக்கு போடுறதுக்காக ஃப்ளவர்ஸ் வந்துட்டு வாங்குவாங்க. ஓகேவா? கார்லேண்ட் வாங்குவாங்க. அப்போ என்ன கேட்பாங்க? 1 முழம் கொடுங்க, 2 முழம் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த முழம் அப்படிங்கிறதும் என்னதான்? ஒன் டைப் ஆஃப் மெஷர்மெண்ட் தான். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நிறைய மெஷர்மெண்ட்ஸ் இருக்குது. அதில் இந்த யூனிட்டில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அபவுட் கிராம்ஸ் அண்ட் கிலோகிராம்ஸ். கிராம்ஸ் அண்ட் கிலோகிராம்ஸ். கிராம்ஸுங்கிறது சின்னது. 1000 கிராம் சேர்ந்தது தான் 1 கிலோகிராம். 1000 கிராம் சேர்ந்தது தான் என்னது? 1 கிலோகிராம். ஓகேவா? நீங்கள் சால்ட் எடுத்து போடுவீங்க. ஓகேவா? அந்த சால்ட்டு மினிமம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா ஒரு 1/2 ஸ்பூன் போடுவீங்க. ஓகேவா? அந்த 1/2 ஸ்பூன் எவ்வளோ இருக்கும்? ஒரு 3 கிராம்ஸ் இருக்கும், இல்லை 4 கிராம்ஸ் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். மம்மி வந்துட்டு குக்கிங்க்கு யூஸ் பண்ணுவாங்க. டர்மரிக் பவுடர், சில்லி பவுடர், அதெல்லாம் ஒரு 1/2 ஸ்பூன் இல்லை ஒரு 1/4 ஸ்பூன் யூஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் எவ்வளோ கிராம் இருக்கும்? சிம்பிளி ஒரு 3 கிராம்ஸ் இருக்கும், இல்லை 2.5 கிராம்ஸ் தான் இருக்கும். ஓகேவா? அந்த மாதிரி 3 கிராம், 4 கிராம், 5 கிராம் கிடையாது. 1000 கிராம் சேர்ந்தது தான் 1 கிலோகிராம். 1000 கிராம் சேர்ந்தது தான் என்னது? 1 கிலோகிராம். ஸோ 1 கிலோகிராம் இஸ் ஈக்குவல் டு 1000 கிராம்ஸ். 1 கிலோகிராம் இஸ் ஈக்குவல் டு 1000 கிராம். ஓகேவா? ஸோ இப்போ நீங்கள் ஒரு ஃபுல் சர்க்கிள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஹோல் சர்க்கிளை தான் ஃபுல் சர்க்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இப்போ இதுதான் 1 கிலோகிராம், அதாவது 1000 கிராம்ஸ் இதில் இருக்குது. ஓகேவா? இதில் half தான் என்னது? 1/2. இதில் half தான் என்னது? 1/2, அதாவது half. இதில் பாதி அப்படின்னு அர்த்தம். தென் இந்த ஹாஃப்லையும் பாதி தான் குவார்ட்டர். இந்த ஹாஃப்லையும் பாதி தான் என்னது? குவார்ட்டர். அப்போ 1/4. அதாவது சிம்பிளாக என்ன சொல்லலாம் அப்படின்னா திஸ் இஸ் 1 ஃபுல் அப்படின்னு அர்த்தம். இதை வந்துட்டு 2ஆக டிவைட் பண்ணிங்க அப்படின்னா, 2ஆக டிவைட் பண்ணிங்கன்னா திஸ் இஸ் 1/2. இது ஒரு ஹாஃப், இது ஒரு ஹாஃப், இது ஒரு 1/2, இது ஒரு 1/2.
தென் இதையே இன்னும் ஹாஃபாக டிவைட் பண்ணிங்க அப்படின்னா குவார்ட்டர். இதுதான் என்னது குவார்ட்டர். இது ஒரு குவார்ட்டர், இது ஒரு குவார்ட்டர், இது ஒரு குவார்ட்டர், இது ஒரு குவார்ட்டர். ஓகேவா? இதுதான் குவார்ட்டர். 1/4 1/4. இந்த 4 பார்ட்ஸில் இந்த ஒரு பார்ட் தான் குவார்ட்டர். இந்த 4 பார்ட்ஸில் இந்த ஒரு பார்ட் தான் என்னது குவார்ட்டர். ஓகேவா? அதுவே 3 குவார்ட்டர்ஸ் இருக்குது. என்ன குவார்ட்டர்ஸ்? 3 குவார்ட்டர்ஸ். அப்போனா இந்த ஒரு குவார்ட்டர், 2 குவார்ட்டர்ஸ் அண்ட் 3 குவார்ட்டர்ஸ், இது மூணும் சேர்ந்தது தான் 3 குவார்ட்டர்ஸ். இது மூணும் சேர்ந்தது தான் என்னது 3 குவார்ட்டர்ஸ். ஓகேவா? இதை தமிழில் என்னன்னு சொல்லுவாங்கன்னா முழு, அரை, கால், இந்த மூணும் சேர்ந்தது முக்கால். இந்த மூணையும் தான் என்னன்னு சொல்லுவாங்க முக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 3 கால் சேர்ந்தது. இது ஒரு கால், இது 2 கால், இது 3 கால். சரியா? 3 கால் சேர்ந்தது முக்கால். அதாவது 1 குவார்ட்டர், 2 குவார்ட்டர், 3 குவார்ட்டர்ஸ். அதுதான் 3 குவார்ட்டர்ஸ் சேர்ந்தது தான் 3 குவார்ட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 1 கிலோகிராம் இஸ் ஈக்குவல் டு 1000 கிராம்ஸ். அப்போது இதுதான் ஃபுல். ஓகேவா? 1ங்கிறது ஃபுல். இப்போ அதில் பாதி நம்ம பார்க்க போகிறோம், ஹாஃப் பார்க்க போகிறோம். அதுதான் 1/2 கிலோகிராம், அதாவது ஹாஃப் கேஜி. ஓகேவா? இதோட ஷார்ட் ஃபார்ம் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா கேஜி. இதோட ஷார்ட் ஃபார்ம் என்னது கேஜி. ஓகேவா? ஸோ 1ல் பாதி அரை, ஹாஃப். அப்போ ஹாஃப் கேஜி இஸ் ஈக்குவல் டு இந்த 1000ல் பாதி 500. 1000ல் பாதி என்னது 500. அப்போ 1 கேஜி 1000 கிராம்னா ஹாஃப் கேஜி 500 கிராம்ஸ். ஹாஃப் கேஜி எவ்வளவு 500 கிராம்ஸ். நெக்ஸ்ட் இந்த ஹாஃப்லையும் பாதி தான் குவார்ட்டர். இந்த ஹாஃப்லையும் பாதி தான் என்னது குவார்ட்டர். அதுதான் குவார்ட்டர் கிலோகிராம், அதாவது 1/4 கிலோ. ஓகேவா? ஸோ 1/4 kg இஸ் ஈக்குவல் டு இதில் பாதி. ஓகேவா? 1ல் பாதி ஹாஃப் கேஜி, ஹாஃபில் பாதி குவார்ட்டர் கேஜி. அந்த குவார்ட்டரை 3 குவார்ட்டர்ஸாக போட்டிங்கன்னா அதுதான் 3 குவார்ட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ 1000ல் பாதி 500, 500ல் பாதி 250. 500ல் பாதி என்ன வரும் 250. ஓகேவா? தென் 3 குவார்ட்டர்ஸ்னாலே நம்ம என்ன சொன்னோம், ஒவ்வொரு 3 குவார்ட்டர்ஸை ஆட் பண்ணுறது தான் 3 குவார்ட்டர்ஸ். ஓகேவா? அதனால தான் 1/4 + 1/4 + 1/4. இந்த மாதிரி 3 பார்ட்ஸ் இருக்கிறதுக்கு பேர் தான் 3 குவார்ட்டர்ஸ். அப்போ ஒரு குவார்ட்டர் 250னா 3 குவார்ட்டர்ஸ் என்ன வரும் 250 + 250 + 250. ஸோ யூ கெட் 750 கிராம்ஸ். 750 கிராம்ஸ். இதுதான் 1 கிலோ. திஸ் இஸ் அரை கிலோ தமிழில். திஸ் இஸ் 1/4 கிலோ அண்ட் 3/4 கிலோ. மம்மி வெஜிடபிள்ஸ் வாங்கும்போது இதை தான் மெயினாக யூஸ் பண்ணுவாங்க. 1 கேஜி பொட்டேட்டோ கொடுங்க, ஹாஃப் கேஜி டொமேட்டோ கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. ஓகேவா? ஸோ இந்த மெஷர்மெண்ட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறது only கேஜி அண்ட் கிராம்ஸ், தட் இஸ் கிலோகிராம்ஸ். ஓகேவா? ஸோ 1 கேஜி இஸ் ஈக்குவல் டு 1000 கிராம், ஹாஃப் கேஜி இஸ் ஈக்குவல் டு 500 கிராம்ஸ், quarter kg is equal to 250 grams and 3 quarter kg is equal to 750 grams. ஓகேவா? ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா add, subtract, multiply and divide. ஓகேவா? ஸோ இன்னும் இதுக்கப்புறம் வர கிளாஸஸில் நம்ம என்ன பார்ப்போம்னா கேஜியில் கொடுத்து கிராமில் கன்வெர்ட் பண்ண சொல்லுவாங்க, கிராமில் கொடுத்து கேஜியில் கன்வெர்ட் பண்ண சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இப்போ சிம்பிளாக நம்ம என்ன ஸ்டார்ட் பண்ணுறோன்னா ஆட் அண்ட் சப்ராக்டில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? இப்போ ஆட் பாருங்கள், 4 kg 25 grams ப்ளஸ் 3 kg 45 கிராம். இது கேஜிலையும் கிராம், கேஜி அண்ட் கிராம்ஸ் ரெண்டுத்துலையுமே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ நீ என்ன பண்ணணும், கேஜியில் கொடுத்துருக்க நம்பரை கேஜியில் எழுதணும், கிராமில் கொடுத்துருக்க நம்பரை கிராமில் எழுதணும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா கேஜி அண்ட் ஜி அப்படின்னு செப்பரேட்டாக எழுதிக்காங்க. திஸ் இஸ் கிலோகிராம் அண்ட் திஸ் ஒன் இஸ் கிராம். திஸ் இஸ் கிலோகிராம் அண்ட் திஸ் ஒன் இஸ் கிராம். ஓகே? ஸோ கேஜியில் இங்கே ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க 4 kg. ஸோ ரைட் இட் அஸ் 4 kg அண்ட் கிராமுக்கு என்ன சொல்லியிருக்காங்க 25 கிராம்ஸ். ஓகேவா? ஸோ 4 kg 25 கிராம்ஸ். நெக்ஸ்ட் ஒன் இஸ் 3 kg 45 கிராம்ஸ். கேஜியை கேஜிக்கு நேராக எழுதுங்க, கிராமை கிராமுக்கு நேராக எழுதுங்க. ஓகேவா? ஸோ தென் யூ ஹாவ் டு ஆட் எவ்ரி திங். ஸோ 5 + 5, 5 + 5, 5 in the mind, 5 fingers up, 5 after, 6, 7, 8, 9, 10. ஸோ 10ல் பார்த்தீங்கன்னா இந்த 0 இங்கே வரும், ரிமைண்டர் 1. ஓகே? தென் 4 in the mind, 2 fingers up, 4 after, 5, 6, 6 in the mind,
1 fingers up, 6 after 7. So write 7. Then 4 plus 3. ஓகேவா 4ஐயும் 3ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா 4 in the mind, 3 fingers up, 4 after 5 6 7. ஓகே 7. ஸோ ஆன்சர் எடுத்து ரைட் பண்ணும்போதும் நீங்கள் என்ன பண்ணணும், கேஜி தனியாக கிராம் தனியாக தான் ரைட் பண்ணணும். ஓகேவா ஸோ யுவர் ஆன்சர் இஸ் கேஜிக்கு என்ன வந்திருக்கு 7 கேஜி வந்திருக்கு, கிராம்ஸ்க்கு என்ன வந்திருக்கு 70 கிராம்ஸ் வந்திருக்கு. ஓகேவா ஸோ ரைட் லைக் திஸ். தென் சப்ராக்டில் பாருங்கள், சப்ராக்டும் இதே மாதிரியே தான். ஸோ கேஜிலையும் கொடுத்துருக்காங்க, கிராம்லையும் கொடுத்துருக்காங்க. ஸோ கேஜி அண்டு கிராம் அப்படின்னு செப்பரேட்டாக எழுதுங்க. ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள் 40 கேஜி, அதனால் 40, 350 கிராம்ஸ், ஸோ 350. தென் 25 கேஜி, ஸோ 25 கேஜி, 200. இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம், மைனஸ் பண்ண போகிறோம். ஸோ 0 minus 0 you get 0. Then 5 minus 0 you get 5. Anything we subtract from அதாவது ஜீரோவை ஒரு நம்பர்லேருந்து நம்ம சப்ராக்ட் பண்ணோம்னா யூ கெட் த சேம் நம்பர். ஓகேவா ஸோ 5லேருந்து நம்ம எதையுமே சப்ராக்ட் பண்ண போகிறதில்ல, அப்போ யூ கெட் 5 ஒன்லி. ஓகேவா தென் 3 minus 2, 3 minus 2, 3 fingers, 2 ஃபிங்கர்ஸை ஃபோல்ட் பண்ணிக்கிறோம், பேலன்ஸ் 1. தென் 0ல் 5ஐ மைனஸ் பண்ணணும். இட்ஸ் இட் பாசிபிள்? No. So borrow from the neighbor. 3. Then இங்கே 10 ஆகிடும். 10 minus 5, 10ல் 5 போயிடுச்சுன்னா ரிமைண்டர் 5. ஓகே தென் 3ல் 2 போயிடுச்சுன்னா ரிமைண்டர் 1. ஓகே ஸோ ஆன்சர் எழுதும் போதும் கேஜி தனியாக கிராம் தனியாக ரைட் பண்ணுங்கள். ஸோ 15 கேஜி 150 கிராம்ஸ், 15 கேஜி 150 கிராம்ஸ். ஓகேவா தென் மல்டிப்ளையும் இதே தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். கேஜி தனியாக கிராம் தனியாக ஆன்சர் எடுத்து எழுதும் போதும் யூ ஹாவ் டு ரைட் இட் அஸ் செப்பரேட்லி. ஓகே 4 கேஜி 300 கிராம் இன்ட்டு 7. ஸோ கேஜி கிராம் 4 கேஜி 300 கிராம்ஸ், இதை 7ஆல் மல்டிப்ளை பண்ண போகிறோம். ஓகே 7 0, எனி நம்பர் யூ மல்டிப்ளை வித் 0 you get only 0. எந்த நம்பரை 0வால் மல்டிப்ளை பண்ணாலும் அதுக்கு வேல்யூ 0 தான். ஸோ 0 7s are 0. தென் 7 0வோட மல்டிப்ளை பண்ணும்போது 0. 7 3s are 21. ஸோ cancel the 1 and write here 2 as remainder. Okay then 7 4s are 28. So 28 plus 2 you get 29 and 30. So your answer is 30 kilogram and 100 grams. 30 kilogram and 100 grams. ஓகேவா ஸோ இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா அபவுட் மெஷர்மெண்ட்ஸ். ஓகேவா அந்த மெஷர்மெண்ட்ஸை யூஸ் பண்ணி சிம்பிளாக எப்படி வந்துட்டு ஆட் சப்ராக்ட் ரைட் பண்ணுறது ரொம்ப சிம்பிள். நீங்கள் எப்போவும் போடுற ஆடு தான், பட் கேஜி தனியாக கிராம் தனியாக செப்பரேட்டாக ஆட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணணும், ஆன்சர் ரைட் பண்ணும்போதும் கேஜி கிராம்னு ஆட் பண்ணணும், எடுத்து ரைட் பண்ணணும். ஓகேவா ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா இதே மெஷர்மெண்ட்டில் கிலோகிராம் கிராமை யூஸ் பண்ணி டிவைட் சம்ஸ் பார்க்கலாம். ஓகேவா தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.